BART train to a tour bus. Still the same game except I'm pulling more sluts, more butts, more bucks, never giving more fucks. Did it my way, I'm never taking shortcuts. Raised in a town like fool, who put you up on, huh? E40 Mac Dre's, who I... Hello guys, welcome back to the channel. இன்னைக்கு வந்து வண்டியை பார்த்துன்னு தெரிஞ்சிருக்கும். இட்ஸ் Husqvarna Svartpilen. ஓகே, Husqvarna Svartpilen எடுத்திருக்கோம் இன்றைக்கி இதை ஓட்டி பார்த்துட்டு இந்த வண்டி எப்படி இருக்குன்றது தான் சொல்ல போகிறோம். அண்ட் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா கேடிஎம்மோட குடுவாஞ்சேரி சர்வீஸ் சென்டரில் தான் இருக்கிறோம். ஸோ ஆஸ் யூஷுவல் நமக்கு வந்து குடுவாஞ்சேரியில் தான் வந்து வண்டி எல்லா வண்டியும் எடுத்து சர்வீஸ் இது பண்ணுவோம், ரிவ்யூ பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி இப்போ இந்த வண்டியும் அங்கே தான் எடுத்திருக்கோம். அண்ட் அவங்களோட சர்வீஸ் சென்டர் பார்த்திங்கன்னா சேம் மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்து லெஃப்ட் எடுத்தால் அந்த சர்வீஸ் சென்டருக்கு அப்படியே பேக் சைட்லேயே வந்து ஷோரூமுக்கு பேக் சைட்லேயே வந்து சர்வீஸ் சென்டரும் வச்சுருக்காங்க. ஸோ அங்கேருந்து தான் வந்து இப்போ ஸ்வாட்பிலியன் எடுத்திருக்கோம். ஓட்டி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை நம்ம பேசுவோம். ஓகே, டன். ஓகே காய்ஸ், இப்போ வண்டி எடுத்துகிட்டு நம்ம இப்போ கொஞ்சம் ஹைவேக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வண்டியோட ஸ்பெக் என்னன்றதை நான் பேசிக் டீட்டெயில்ஸ் நான் சொல்லிடுறேன். இது வந்து ஒரு 250cc லிக்விட் கூல் சிங்கிள் சிலிண்டர் 4 வால்வ் இன்ஜின், DOHC இன்ஜின், சேம் டியூக்கு 250க்கான ஸ்பெக்கு தான். ஸோ இது வந்து 24 Nm டார்க் பவர் அண்ட் 30 PS at 9000 RPM. இந்த வண்டியில் வந்து மொத்தம் 2 டைப் இருக்குது ஹஸ்குவார்னால. ஒன்று ஸ்வாட்பிலியன், ஒன்று வந்து விட்பிலியன். இப்போ நான் ஓட்டிகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்வாட்பிலியனுக்கும் விட்பிலியனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா இந்த ஹேண்டில் பார் வந்து விட்பிலியனில் கெஃபரேசர் பொசிஷனில் வச்சுருப்பாங்க. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்ரைட்டாக எடுத்துகிட்டு எப்படி சொல்கிறேன்னா ஸ்க்ராம்பிளர் டைப்பில் வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசம். இந்த வண்டியோட டேங்க் கெப்பாசிட்டி இஸ் 9.5 liters. அண்ட் இதுக்கான மைலேஜ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 30 km/L வரும். வழக்கமாக நம்ம வந்து ஒரு வண்டி எடுத்தோன்னே அந்த வண்டியில் என்ன நல்லா இருக்குது அப்படின்றத நம்ம நோட் பண்ணுவோம். போன வாட்டி நம்ம எடுத்த வண்டியில் என்ன நோட் பண்ணமோ அதே மாதிரி இந்த வண்டிலையும் சஸ்பென்ஷன் நல்லா இருக்குது, நல்லா சாஃப்ட்வேர் சைட் கொடுத்துருக்காங்க. ரிலாக்ஸ் பொசிஷன்லேயும் உட்காந்து ஓட்டலாம். அண்ட் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து ஓட்டலாம். ஸோ இதில் 2 டைப் ஆஃப் ரைடிங் பொசிஷன் நம்ம உட்காந்துக்கலாம். அண்ட் அதே மாதிரி இப்போ நான் 6th கியரில் இருக்கேன், இப்போ 80ல் போயிட்டுருக்கேன். அண்ட் எனக்கு அந்த ஃபீலே வரல. ரொம்ப சாஃப்டாக இருக்குது இன்ஜினோட நாய்ஸ் எனக்கு அந்தளவுக்கு கேட்கல. இன்ஜினில் வந்து ஒரு கிரண்ட்னஸ் ஒன்று இருக்குது, அதை பேஸ் அந்த ஒரு சவுண்டு வந்து நல்லா இருக்குது இதில். ஸோ இப்போ நான் 80ல் போயிட்டுருக்கேன். இப்போ நான் வந்து RPM 6ல் இருக்கேன், நான் 5th கியரில் இருக்கேன். நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா இப்போ ஒரு 79-80ல் இருக்கேன். இப்போ பார்க்குறீங்கன்னா இந்த வண்டியோட புல் வந்து இதோட பவர் எனாமரஸாக இருக்குது. ஈஸியாக என்னால் புல் பண்ண முடியுது. ஸோ 5th கியரில் ஈஸியாக என்னால் வந்து 107, 108 அண்ட் 110, 120 ஓகே. ஸோ இந்த வண்டியோட புல்லிங் கெப்பாசிட்டி பார்த்துருப்பீங்க. பவர் வந்து அந்த 250cc வந்து ரொம்ப ரா பவர் அப்படியே கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து ஒரு அப்ரைட் மாதிரியோ இன்பிட்வீன் அப்ரைட் அண்ட் ஸ்போர்ட்ஸ் பொசிஷனுக்கு இன்பிட்வீனில் தான் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த வண்டியோட பவர் வந்து எனாமரஸாக இருக்குது, ரொம்ப ராவாக இருக்குது இந்த பவர். வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி. இட்ஸ் 142 mm தான் இந்த வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ். அண்ட் இந்த வண்டியோட சேடில் ஹைட் பார்த்தீங்கன்னா 842 mm. நார்மலாக டியூக்குக்கான ஒரு ஹைட்டு தான் இருக்குது. அண்ட் எனக்கு இன்னொன்று என்னென்னா இந்த வண்டியில் வந்து நல்லா டியூக் வந்து இன்னும் கொஞ்சம் அப்ரைட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இதில் அந்த அப்ரைட்டுக்கும் இல்லாமல் அண்ட் ரொம்ப அக்ரெசிவாகவும் இல்லாமல் ஒரு ஸ்க்ராம்ப்ளர் இது வருது. பட் இந்த வண்டி வந்து ஒரு ஸ்க்ராம்ப்ளர் செக்மெண்ட் தான். ஒரு ஸ்க்ராம்ப்ளரோட ஃபீலும் அந்த ரைடிங் போஸ்டரும் இது கொடுத்துருது. அண்ட் இதோட கம்ஃபர்டபுள் ஸ்பீடு வந்து 85 to 95 இந்த ரேஞ்சில் நீங்கள் ஓட்டிக்கலாம். நான் என்ஜாய் பண்ணுறேன் இந்த வண்டி ஓட்டும் போது. ஆக்சுவலி நான் என்ஜாய் பண்ணுறேன் இந்த வண்டி ஓட்டும் போது, ஏன்னா அவ்வளோ ஃபன்னாக இருக்குது இந்த வண்டி ஓட்டுறதுக்கு. அண்ட் இன்னொரு விஷயம், அந்த 4th கியர் 5th கியர் புல் இருக்கு இல்லையா, அது வந்து வேறு மாதிரி இருக்குது. அந்த 4th கியர் 5th கியர் புல் வந்து வேறு மாதிரி இருக்குது.
அண்ட் எனக்கு என்னன்னு தெரியல, நான் இந்த வண்டி நான் நிறைய ரோட்ஸில் பார்க்கறது கிடையாது, ஏன்னு எனக்கு தெரியல. பட் நல்லா இருக்கு இந்த வண்டி, ரொம்ப சின்னதாக அழகாக காம்பேக்டாக நம்ம எங்கே போகணுன்னாலும் இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அப்படி இருக்குது. 6 கியரில் இருக்கேன். திரும்பவும் பாருங்கள், ஃபுல் ஆட்டோமேட்டிக்காக இழுக்குது அப்படியே டவுன். ஸோ அதனால் இன்னும் நல்லா பவர்ஃபுல்லாக இழுக்குது. இதில் என்னன்னா, இதில் நம்ம டக் பண்ணி உட்காந்தாலும் வைசர் இல்லை இதில். ஸோ அது ஒரு பெரிய ட்ராபேக். அண்ட் ஆஃப்டர் மார்க்கெட்ஸில் மேபி கிடைக்கலாம். ஓகே, இப்போ சும்மா ஒரு ஸ்பாட் பார்த்தோம். இது புது ஸ்பாட்டாக இருந்துச்சு. சரி, இங்கே கொஞ்சம் எம்டியாகவும் இருந்துச்சு, யாருமே இல்லை, டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ அதனால் இங்கே நின்றுட்டோம். ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து Svartpilen 250, Husqvarna Svartpilen 250. இது வந்து ஒரு ஸ்வெடிஷ் வெஹிக்கிள். அண்ட் டியூக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரியா வெஹிக்கிள், இது வந்து ஒரு ஸ்வெடிஷ் வெஹிக்கிள். ஸோ ரெண்டும் டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணுற வெஹிக்கிள்ஸ். இது மாடல்ஸ் தான் வந்து அந்த கண்ட்ரி டிபெண்ட் பண்ணி இருக்கும். பட் அசம்பிளி எல்லாமே இங்கே தான் நடக்குமா, இல்லை இம்போர்ட் பண்ணுவாங்களான்னு அதான் தெரியல. இதை நான் இப்போ இவ்வளோ நேரம் ஓட்டி பார்த்ததில் இதில் வந்து என்ன நான் வந்து ப்ளஸ்ஸாக பார்க்குறேன் அப்படின்னா, இதோட சீட்டிங் பொசிஷன் அண்ட் தென் இதோட அந்த பவர்ஃபுல் இன்ஜின். ஸோ இந்த சீட்டிங் பொசிஷனில் நான் என்ன ப்ளஸ்ஸாக பார்க்குறேன் அப்படின்னா, இது வந்து ரொம்ப அக்ரெசிவாகவும் இல்லை அண்ட் ரொம்ப அப்ரைட்டாகவும் இல்லை. ஓரளவுக்கு நம்ம சிட்டிக்குள்ளே ஃபில்டர் பண்ணி போகிறதுக்கும் சரி, இல்லை நம்ம லாங் போகிறதுக்கும் சரி, ஓரளவுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு சீட்டிங் போஸ்டர் கிடைக்கிது இந்த வண்டியில். அண்ட் சீட்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டர் சைடு இருக்குது, ரொம்ப ஹார்டர் சைடு இல்லை. அண்ட் இட்ஸ் ரொம்ப சின்ன சீட்ஸ், ரொம்ப நேரோவான சீட்ஸ் இது. அண்ட் பில்லியன் உட்காரலாமா அப்படின்னா, ஷார்ட்டர் ரைட்ஸுக்கு பில்லியன் இஸ் ஃபைன், பட் லாங்கர் ரைட்ஸுக்கு பில்லியன் இதில் கண்டிப்பாக போகவே முடியாது. அண்ட் வேறு இதோட டிசைன் பற்றி பேசியே ஆகணும். டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் லைன் டிசைன் மாதிரி தான் இருக்குது. அண்ட் ரொம்ப நேக்கடு வெர்ஷன், சேம் செக்மெண்ட் தான். நம்ம 250 செக்மெண்ட்டில் இருக்கிற டியூக்கும் இதுவும் சேம் ஸ்பெக்கில் தான் இருக்கும் ஆல்மோஸ்ட்டு. அண்ட் டயர்ஸ் பார்த்தீங்கன்னா 150 60 R17 அண்ட் ஃப்ரண்ட்டில் வந்து 110 60 R17. அண்ட் இதில் யூஸ் பண்ணியிருக்க டயர் பார்த்தீங்கன்னா MRF தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்டு இதோட ரேடியேட்டர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஓப்பனாக கொடுத்துருக்காங்க. அண்ட் ரேடியேட்டரில் ஒரு ஃபினிஷிங்கும் இருக்குது, அந்த எல்லோ கலர் ஃபினிஷிங் ஒன்று இருக்குது. அண்ட் இதில் வந்து நிறையா எக்ஸ்போஸ் ஆகிருக்குது, பிகாஸ் இது வந்து ஒரு நேக்டு வெர்ஷன்றதுனால இதில் வந்து வயர்ஸு இது எல்லாமே ரொம்பவே நிறைய எக்ஸ்போஸ் ஆகிருக்குது. அண்ட் நிறைய எம்டி ஸ்பேஸ் நிறையா பார்க்க முடியுது வண்டியில். இதோட ஹெட்லைட் பார்த்திங்கன்னா ரவுண்டு. இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எங்கே பார்த்தாலுமே வந்து ஒரு ரவுண்ட்னஸ் ஒரு ஃபீல் ஆகும். ஹெட்லைட்டு, சைட் மிரர்ஸு அண்ட் இதோட ஸ்பீடோ கன்சோல், டேங்க் கவர், இது எல்லாமே பார்க்கும்போது வண்டியே வந்து ஒரு ரவுண்டாக இருக்குது. உட்காந்து ஓட்டும் போதும் சரி, வெளியிருந்து பார்க்கும்போதும் சரி, அந்த ரவுண்ட்னஸை வந்து நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அண்ட் சஸ்பென்ஷன் வந்து சைட் ஃபோக்ஸ் ஏபெக்ஸோட தான் கொடுக்குறாங்க. அண்ட் ரியர்லேயும் மோனோஷாக் சஸ்பென்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. பின்னாடி இருந்து ரியரில் இருந்து இந்த டிசைன் பார்க்குறோம் அப்படின்னா வண்டி வந்து ரொம்ப நேரோவாக இருக்குது. அதாவது ரொம்ப பெரிய வண்டி மாதிரியே ஃபீல் ஆகலை. பட் இது வந்து ஒரு 250cc இன்ஜின். அதை ஓட்டும்போது மட்டும்தான் ஃபீல் பண்ண முடியும், பார்க்கும்போது அந்த பவரை நம்ம ஃபீல் பண்ணவே முடியாது. அண்ட் இதோட சைலன்சர் பார்த்தீங்கன்னா Husqvarna மோட்டோ சைக்கிள்ஸ் அப்படின்னு சொல்லி லோகோவோடு இருக்குது. அண்ட் சேம் இன்ஜின் தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இது வந்து எக்ஸாக்ட்லி த சேம் 250cc இன்ஜின் தான். பட் ஐ ஃபீல் லிட்டில் பவர்ஃபுல் தேன் டியூக் 250. டியூக் 250யோட எனக்கு இந்த இன்ஜின் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. ஸ்டைல் வைஸ் பார்க்கும்போது இந்த வண்டி வந்து நல்லாவே இருக்குது. ரொம்ப பெருசாக எதுவும் கிராஃபிக்ஸ் எதுவுமே கிடையாது. இங்கே வந்து ஒரு 250 ஒன்று கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே வந்து Svartpilen அந்த Husqvarnaவோட லோகோ இருக்குது. அண்ட் வேறு எதுவும் பெருசாக எதுவுமே இல்லை. அண்ட் இங்கே ஒரு சைலன்சரில் வந்து ஒரு Husqvarna மோட்டோ சைக்கிள்ஸ் அப்படின்ற ஒரு லோகோ. அதுக்கப்புறம் சேம் இதே மாதிரி இங்கேயும் Husqvarna Svartpilen அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சேம் 250 அப்படின்றது இங்கே கொடுத்துருக்காங்க. வேறு எதுவுமே இல்லை. அண்ட் இங்கே ஒன்று Husqvarna லோகோ. ஸோ ஸ்டைல் வைஸ் வந்து ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக சிம்பிளாக இருக்குது. டேங்க்குக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் கவர் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னு எனக்கு தெரியல. பட் ஏதாவது பேக்லாம் வச்சுக்கலாமா, இல்லை என்ன, இல்லை டேங்க் பேக் ஏதாவது டிஃபால்ட்டாக Husqvarnaவோட ஆக்சசரிஸ் ஏதாவது ஃபிட் ஆகிற மாதிரி இருக்குமா, எனக்கு அது தெரியல. இன்னும் அவங்ககிட்டையும் கேட்டேன், இது எதுக்குன்னெலாம் தெரியல. பட் இது வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் கவர் மாதிரி தான் நான் பார்க்குறேன். இது வேணான்னா எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே போல்ட் கொடுத்துருக்காங்க, 4 போல்ட்டில் தான் கனெக்ட் ஆகிருக்கு. இது வேணான்னா எடுத்துடலாம். அண்ட் இதோட கீ பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. நம்ம கன்சோல் பார்த்துடலாம். ஸோ ஸ்டார்ட் ஆனோடனே
இதில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்பிஎம் மீட்டர், அதுக்கப்புறம் ஓடோமீட்டருக்கு அப்புறம் ஸ்பீடோமீட்டர், அதுக்கப்புறம் கியர் இண்டிகேட்டர், வண்டியோட ஹீட் இண்டிகேட்டர் அண்ட் ஃபியூவல் இண்டிகேட்டர், டைம் இங்கே காமிச்சிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் வார்னிங், ஏபிஎஸ் லைட்ஸ், நியூட்ரல் லைட்ஸ், ஹை பீம் லைட்ஸ், இண்டிகேட்டர் லைட்ஸ், சர்வீஸ் லைட்ஸ், இது எல்லாமே இங்கே இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் ட்ராக்ஷன் கண்ட்ரோல், அண்ட் அதுக்கப்புறம் இங்கே வந்து ட்ராக்ஷன் கண்ட்ரோல்னு சொல்லி ஒரு லைட் இருக்குது. ஒருவேளை ட்ராக்ஷன் கண்ட்ரோல் கொடுப்பாங்க போல் இருக்குது, ஆனால் இதில் எதுவும் பார்க்கல. அண்டு 2 பட்டன்ஸ் இருக்குது. ஆனால் இங்கே ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க, ஆனால் இது எதுக்கு ப்ரெஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. பட் இங்கே பார்க்கலாம், மோடில் ட்ரிப் 1 காமிக்குது, ட்ரிப் 2 காமிக்குது, அப்புறம் ரோட் மோட். அண்ட் ரோட் மோடு நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஓகே, இப்போ கீ ப்ரெஸ்ட், அதாவது அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ரோட் மோட்லேருந்து சூப்பர் மோட்டோ நம்ம இதுக்கு முன்னாடி எல்லா வீடியோலையுமே சொல்லியிருந்திருப்போம் சூப்பர் மோட்டோ என்ன பண்ணும் அப்படின்றத. இதோட பட்டன்ஸ் பற்றி பார்த்துடலாம். இங்கே வந்து ஒரு பாஸ் ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க, ஹை பீம், லோ பீம், இண்டிகேட்டர்ஸ், அதுக்கப்புறம் ஹார்ன் ஸ்விட்ச், இதான் ஹார்ன். அதுக்கப்புறம் இந்த சைடு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இன்ஜின் கில் ஸ்விட்ச், இங்கே வந்து இக்னிஷன் ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான். அண்ட் இதில் வந்து நார்மலாக இருக்கிற கிளச் அண்ட் பிரேக் லிவர்ஸ் தான், அட்ஜஸ்ட்மெண்ட் பிரேக் லிவர்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ சைட் மிரர்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஹிமாலயன், ராயல் என்ஃபீல்டில் பார்க்குற மாதிரி ரவுண்ட் டயல் சைட் மிரர்ஸ். ரொம்ப அதாவது குறை சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை இந்த சைட் மிரரில், நல்லாவே இருக்குது. ஏன்னா இதோட அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம எந்த பக்கம் வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இது நல்லாவே இருக்குது. கொஞ்சம் நானே டியூக்குக்கு நம்ம அட்வென்ச்சர் 390க்கு இதே போட்டுக்கலாமா அப்படின்னு கூட யோசிச்சுட்ருக்கேன். ஸோ அவ்வளோ விசிபிலிட்டி கொஞ்சம் நல்லாவே இருக்குது. டெயில் லைட் பார்த்திங்கன்னா ஒரு மேட் ரெட் மாதிரி ஒரு லைனில் வருது. அண்டு இதில் வந்து இப்போ பிரேக் பிடிக்கிறோம் அப்படின்னா உள்ள இந்த எல்இடிஸும் எரியுது. இண்டிகேட்டர்ஸ் பார்க்கலாம். இண்டிகேட்டர்ஸ் வந்து யூஸ்வலாக டியூக்கில் இருக்கிற இண்டிகேட்டர்ஸ் மாதிரி இல்லாமல் இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆல்மோஸ்ட் சேம் தான். ஸோ இண்டிகேட்டர்ஸ் இதுவும் நல்லா இருக்குது. எனக்கு இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்கு இண்டிகேட்டர்ஸில். ஓகே, இதோட ஒரு சாரி கார்டு வித் டயர் ஹக்கரோட வருது. ஃப்ரண்ட் லுக் பாருங்கள், ஃப்ரண்ட் லுக்லேயும் சேம் இண்டிகேட்டர்ஸ் அண்ட் ஹெட்லைட்ஸ் வந்து நம்ம ஆன் பண்ணால் தான் வந்து லைட் ஆன் ஆகும். ஓகே, நம்ம ஆன் பண்ணிட்டோம். ஸோ ஹெட்லைட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆகிடுச்சு. ஹை பீம் வந்து கீழேருந்து எரியும்னு நினைக்கிறேன். எஸ், ஸோ ஹை பீம் வந்து கீழேருந்து எரியுது. ஸோ இவ்வளோ தான் இந்த வண்டியோட லுக்கு. அண்ட் ஹார்ன் வந்து கீழே ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ஏன் அவ்வளோ கம்மியாக இருக்குன்றதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இது. ஸோ இந்த பைப் வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப பெரிய சைஸாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது இந்த வண்டியில். ஸோ ஒரு 250cc நல்ல காம்பேக்டான வெஹிக்கிள் யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் ட்ரை ஸ்வார்ட்பிலியன் ஆர் விட்பிலியன். ஹஸ்கோர்னால 2 வண்டி இருக்குது. ஸோ இந்த 2 வண்டியுமே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒரு ட்ரையல் ரன் மாதிரி போயிட்டு நான் அப்படியே வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பைக்கோட ஓவர்வியூ பார்த்துருப்பீங்க. அண்ட் நான் வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், வீடியோக்கு லைக் கொடுங்க, அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் நம்ம சேனலோட நேம் வந்து மாற்றியாச்சு. இதுக்கு முன்னாடி என்னோட பேரில் இருந்துச்சு, இப்போ வந்து நான் MotoTourer அப்படின்னு மாற்றிட்டோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்டில் தென் சைனிங் ஆஃப், உங்களோட MotoTourer ஆனந்த். தேங்க்யூ ஸோ மச் கைஸ்.